ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லாவண்யா சேனல். இன்றைக்கி நம்ம இஞ்சி பொடி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இது நம்ம டீ இல்லை நீங்கள் கோல்டு காஃப்க்கு கஷாயம் வைக்கிறீங்கன்னா, அப்படி இல்லைன்னா உங்கள் ரெசிபீஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ இஞ்சி எடுத்திருக்கேன். நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா நீங்கள் தண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற போட்டுருங்க. இதுக்குள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் நமக்கு ஈஸியாக வந்துடும். ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் மேலே இருக்கிற நம்ம தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இது ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். இது நல்லா வெயிலில் 3 நாள் நல்லா காயணுங்க. உங்களால் வெயிலில் வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் ஓவனில் கூட வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க, காயறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது 3 நாள் பிறகு நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஜார் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஜல்லடையில் போட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஜலிச்சாச்சு. இப்போ இஞ்சி பவுடர் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எப்படி இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நமக்கு சுவை மனம் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு கப் டீக்கு ஒரு சிட்டிகை அளவு போட்டிங்கன்னா போதும், நல்ல எஃபெக்டிவ் நமக்கு இருக்கும். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 இயர் வரைக்கும் நமக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லாவண்யா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.